வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று ஈவினிங் ஷாதிகா வந்துட்டு யூடியூப்பில் வீடியோ பார்த்து அம்மா ப்ரெட் சீஸ் பால்ஸ் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போனாங்க. சரி ஈவினிங் வாங்க அதுக்குள்ளே செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதை ட்ரை பண்ணிட்டு பார்த்தேன். எனக்கு என்னமோ இன்றைக்கி செய்கிறதுக்கு வரவே இல்லை. அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அந்த மசாலாவெல்லாம் சேர்த்து வச்சு சப்பாத்தி மாவை தேய்ச்சி அதுக்குள்ளே வச்சு அதிலே சீஸும் வச்சு அழகாக செஞ்சுட்டேன். சாப்பிட்டு பார்த்ததும் பிள்ளைங்க வந்து ரொம்ப சூப்பராக இருக்குமா அப்படின்னாங்க. அதே போல் ஒரு ட்ரிங்க் வேணும் அப்படின்றதுக்காக மாதுளை ஆப்பிள் மில்க் ஷேக் செஞ்சு வச்சுருந்தேன். அதையும் குடிச்சிட்டாங்க. என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி அம்மா ரெசிபி ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க. ஆக்சுவலாக அவங்க எதிர்பார்த்தது வேறு. அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் சொன்னேன், இது ப்ரெட் சீஸ் பால் கிடையாது, எனக்கு அதை செய்ய வரலை, அதுக்கு பதிலாக கோதுமை மாவில் தான் செஞ்சுருக்கேன் பாப்பா அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்குமா, இது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரசித்து குடித்தாங்க. நம்ம செய்கிற எல்லா சாப்பாடையும் ரசிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் வேறு என்னங்க வேணும் இந்த உலகத்தில்.